कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे हरि बोल ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் நல்லபடியா நம்ம எங்க இன்னைக்கு மாதாஜி யாரையுமே காணோம். நம்ம 3 பேர் தான் இருக்கோம். வருவாங்க மாதாஜி வருவாங்க பொறுமையா சரியா ஹரே கிருஷ்ணா ஓகே நம்ம இப்போ வந்து பக்தி சதாச்சாரில் நம்ம வந்து வைஷ்ணவ உடை அதுதான் நம்ம பார்க்க போகிறோம் சரியா பிரசாதம் சேவா பற்றி நிறைய பார்த்தாச்சு எதுக்காக அது 2 தடவை 2 கிளாஸில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் நம்ம லைஃப்பில் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றதுக்காக எல்லாமே நம்ம நல்லபடியாக ஃபாலோ பண்ணணும் ஆனால் பிரசாதம் நம்ம ஹானர் பண்ணுறதும் இருக்கட்டும் சர்வ் பண்ணுறதும் இருக்கட்டும் என்னென்ன மாதிரி பிரசாதம்லாம் இருக்குது அதை நம்ம என்ன ஆர்டரில் சர்வ் பண்ணணும் இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நம்ம நல்லபடியாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அதுக்காக தான் அதை நிறைய தடவை பார்த்தோம் இன்றைக்கி நம்ம வந்து வைஷ்ணவ உடை அதுதான் நம்ம பார்க்க போகிறோம் சரியா நம்ம என்ன மாதிரி நம்மளோட அடையாளம் இருக்கணும் அப்படின்றது அதில் என்னென்ன பார்ப்போம் அப்படின்னா பொழுதுபோக்கு பொருத்தமானது மற்றும் பொருத்தமற்றது என்ன மாதிரி ரெக்ரியேஷன் பொழுதுபோக்குகள் இருக்கணும் அப்படின்றது என்ன மாதிரி ரெக்ரியேஷன்லாம் இருக்கக்கூடாது அப்புறம் உடை மற்றும் மனநிலை நம்மளோட ட்ரெஸ் எப்படி இருக்கணும் அப்படின்றது நம்ம எப்படிலாம் ட்ரெஸ் பண்ணணும் மனநிலை எப்படி இருக்கணும் அப்படின்றது வைஷ்ணவ மற்றும் வழக்கமான உடை அதுக்கப்புறம் வைஷ்ணவ உடை தரநிலைகள் அதாவது வந்து பிரம்மச்சாரிகள் என்ன போடணும் கிரகஸ்தர்கள் என்ன போடணும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் இஷ்கானின் சமூகம் மற்றும் பிரசங்கத்திற்கான வைஷ்ணவ உடையின் நன்மைகள் எதனால் இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் ட்ரெஸ் நம்ம போடுறோம் அப்படின்ற விஷயங்களுக்கெல்லாமும் நம்ம பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரன் வாசிச்சுட்டு நம்ம அப்படியே நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरोन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहनललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिय वाञ्छाकल्पतरूपस्य कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो विष्णुपाताय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवाति पश्यत्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय हरे कृष्णा हरि बोल நம்ம நல்லபடியா நம்ம ம். பக்தி சதாச்சாரில் வைஷ்ணவ உடைகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம் ஓகேவா இன்னைக்கு நம்ம ஹரே கிருஷ்ணா உமேராஜ பிரபுஜி பிரணாம்ஸ் ஹரே கிருஷ்ணா हरे कृष्णा माता जी हरे प्रणाम कृष्णा माता जी प्रभुजी பிரணாம்ஸ் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா ஹரே போல் ஓகே வைஷ்ணவ உடை கண்டிப்பா ஒரு அடையாளம் இருக்கும் இல்லையா வைஷ்ணவர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நெத்தியில திலக்கம் இருக்கும் கழுத்துல கண்டி ஆமா மாலை மாதாஜி. இருக்கும் கழுத்துல கண்டி மாலை இருக்கும் அதுக்கப்புறம் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் தான் அவங்க போடுவாங்க அந்த அடையாளமே தெரியும் சரியா சாரி அதுக்கப்புறம் வந்து தோத்தி குர்தா அந்த மாதிரி போடுறது தலையிலையும் அப்படி வந்து கவர் பண்ணி நம்ம வந்துட்டு போடணும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு ஆஹ் அதனால இந்த விஷயங்கள்லாம் நம்ம என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் எதனால இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம இந்த ஒரு லெசன்ல நம்ம தெரிஞ்சுக்க போறோம் இன்னொன்று என்னன்னா இதுல ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பொழுதுபோக்கு அம்சங்கள் பத்தி நம்ம பார்க்குறோம் ஏற்கனவே போன வாரமும் ஒரு ஹிண்ட் கொடுத்துருந்தோம் இல்லையா நம்ம பகவத்கீதையில் 6வது அத்தியாயத்தில் தியான யோகத்தில் அதாவது அஷ்டாங்க யோகத்தில் யமா நியமா
யமான்றது வெளிப்புற ஒழுக்கங்கள், நியமன்றது உட்புற ஒழுக்கங்கள். அந்த உட்புற ஒழுக்கங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, அளவா சாப்பிடணும், அளவா தூங்கணும், அளவா வேலை செய்யணும், அளவா நம்ம பொழுதுபோக்கணும் அப்படின்னு வந்து பகவான் நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. சரியா? எல்லாமே அளவா இருக்கணும், கரெக்ட்டா இருக்கணும் அப்படின்னு. அதுக்கு அது அந்த மாரி எல்லாமே கரெக்ட்டா இருந்தா தான் அது அவங்களால யோகி ஆக முடியும். ம். இந்த அஷ்டாங்க யோகத்துல 8 அங்கங்கள்ல ஒரு அங்கம் சரியா செய்யலைனாலும், சமாதி நிலையை அடைய முடியாது. அதனால எல்லா அங்கங்களையும் சரியா நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. பட் ஆனா அது ரெக்கமெண்டட் கிடையாது நமக்கு. நமக்கு வந்து நாம சங்கீர்த்தனம் தான். ஏன்னா இந்த கலியுகத்துல அஷ்டாங்க யோகம்லாம் பண்றது அப்படின்றது ரொம்ப துர்லபமான விஷயம். மனம் வந்து ரொம்ப சஞ்சலமா இருக்கும். அதுக்கப்புறம் நம்பிக்கை இருக்காது. நெறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் தான் இருக்கும். அதனால தியானயோகம் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. பட் ஸ்டில் அ அதுல வந்து இந்த ரெக்ரியேஷன் பத்தி எல்லாமும் இருக்கும். அதுக்காக அத கோட் பண்றேன் நானு. எதனால அப்டின்னா, இப்போ உள்ள வாழ்க்கையோட நிலையே என்னன்னா, வாழ்க்கைன்னா வாழறதுக்கு அப்டின்னுவாங்க. என்ஜாய் பண்ணணும் அப்டின்னு தான் சொல்லுவாங்க. சரியா? அர்த்தமுள்ள வாழ்க்கையா, நல்ல வாழ்க்கையா வாழுறோமான்றதெல்லாம் இப்ப இல்ல. வாழ்க்கைன்னா என்ஜாய் பண்ணணும். அவ்வளோதான். மனசுக்கு தோணுனதெல்லாம் செஞ்சு நம்ப வாழ்க்கை வாழணும். ஆனா அது வந்து ஒரு முறையானது கிடையாது. அப்படின்றது தான் நம்ம வந்து பகவத்கீதையில நம்ம லேர்ன் பண்றோம். பொழுதுபோக்கு அப்படின்றதே சரியான முறையில இருக்கணும் அப்படின்னு. இப்போ உணவுன்னும்போது நம்ம பார்த்துட்டோம். அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு தண்ணி, கால் வயிறு காற்று அப்படின்றது அதுவும் சாத்வீக உணவா பிரசாதமா நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் தூக்கம்ன்றது வந்துட்டு ரொம்ப அதிகமாகவும் கூடாது, ரொம்ப கம்மியாவும் கூடாது அப்படின்னு பார்த்தோம். வேலை அப்படின்றதுமே நிதானமா இருக்கணும். கழுதை பொதி சுமக்கிற மாரி, நம்ம வந்துட்டு எல்லா வேலையும் எடுத்து தலையில போட்டு, நம்ம வந்து பணம், பணம், பணம் அப்படின்னு மட்டும் இல்லன்னா வாழ்க்கையில ஏதோ நல்ல பெயர், புகழ் இந்த மாரி விஷயங்கள் டெம்பரரியான விஷயங்கள் பின்னாடி மட்டும் நம்ப போகக்கூடாது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அத வந்து மூடா அப்படின்னு வந்து பகவத்கீதையில நம்ம பார்க்குறோம். சரியா? ஏன்னா இப்ப எல்லாம் அப்படிதான். பணம் இருந்தா என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பண்றாங்க ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்றதில்ல, இல்லையா? சரியா சாப்பிடுறதில்ல, தூங்குறதில்ல, எல்லாம் பின்னாடி அது பின்னாடி தான் போறாங்க. ஆனா அதுவுமே வந்துட்டு ஒரு அளவா இருக்கணும் அப்படின்றது தான். ஏன்னா போகும்போது எதையுமே எடுத்துட்டு போக முடியாது. இல்லையா? எவ்வளவு சேர்த்து வச்சாலும், நம்ம கூட வரப்போறது எதுவுமே கிடையாது. ட்ரெயின் ஜர்னில இறங்கணும், ஸ்டேஷன் வந்துருச்சுன்னா இறங்குவோம். இல்லையா? அவ்வளவுதான். அதே மாதிரி தான். இந்த வாழ்க்கையில நம்ம என்னெல்லாம் சேர்த்து வச்சாலும் சரி, இறப்புன்னு வரும்போது எல்லாத்தையுமே சரீரத்தையும் சேர்த்து விட்டுட்டு போறோம். அப்போ கூட வர்றது என்ன அப்படின்னா, நம்ம செஞ்ச கர்மா தான். நம்ம செஞ்ச பக்தி தான் வரும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்ம பக்திய தான் நம்ம சேர்த்து வச்சுக்கணும். சரியா? ஏன்னா கர்மா செஞ்சோம்னா, கர்மாவ சேர்த்து வச்சுக்கிட்டோம்னா, நம்ம அதுக்கான நல்லதையும், கெட்டதையும் அனுபவிக்கணும். அது சிரமம். ஆனா பக்தி, அத நம்ம நல்லபடியா சேகரிச்சு வைக்கணும். ஸோ அதனால நம்ம ரொம்ப அதிகமா இந்த டெம்பரரியான விஷயத்துக்காக உழைச்சு, நெறைய ஏர்ன் பண்ணி பகட்டா இருக்கணும்னு நம்ம நெனைச்சோம் அப்டின்னா, அது வந்துட்டு ரொம்ப உயர்ந்தது கிடையாது. அது ஒரு மூடா அப்டின்னு நம்ம வந்து பார்க்குறோம். சரியா? அதே மாதிரி ரெக்ரியேஷன் பொழுதுபோக்கு அம்சமும் வந்துட்டு ரொம்ப நிதானமா தான் இருக்கணும். இப்போ பார்த்தோம் அப்டின்னாலே எல்லாமே வந்து என்ன கேட்ஜெட்ஸு இல்லையா? குழந்தைங்கலாம் இப்பலாம் கையிலேயே பிடிக்க முடியறதில்ல. ம். எல்லாருமே வந்துட்டு பெரியவங்களும் தான். எல்லாருமே அடிக்டட் கேட்ஜெட்ஸுக்கு. கேட்ஜெட்ஸே வந்து நம்ம வந்து நல்லபடியா பயன்படுத்தணும். இப்ப நம்பலாம் பண்றோம். என்ன பண்றோம்? கம்ப்யூட்டரா இருக்கட்டும், லேப்டாப்பா இருக்கட்டும், அத நம்ப பகவான் விஷயத்துல நம்ம அத கொண்டு வரோம். கரெக்ட்டா? இதே ஒரு நிமிஷம் மாதாஜி, இதே விஷயம் தான் முந்தா நேத்து நைட் என் பையன் சொன்னான். நீ மொபைலுக்கு அடிக்ட் ஆயிட்ட. நான் சொன்னேன், இந்த மாதிரி வெளியே சொல்லிடாத, மான கேடு. நான் அட்டன் பண்றதெல்லாம் பக்தி சம்பந்தப்பட்டது. அதனால நான் அடிக்ட் ஆனேன்னு நீ சொல்லாத அப்படின்னு நான் சொன்னான். கரெக்ட் தானே மாதாஜி? கரெக்ட் மாதாஜி. எதுக்காக ஆனாலும் நீ மொபைல்ல இருக்கியா இல்லையா? நான் சொன்னேன், ஆமா கிளாஸ் மொபைல்ல நடக்குது. நான் வீட்டை விட்டு வெளியே போறேன். நான் கிடையாது. அப்ப எங்களுக்கு அங்க நிம்மதி கிடைக்குது. நாங்க போறோம். அப்படிதான் சொன்னான். ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கண்டிப்பா. நம்ம வந்துட்டு யுத்த வைராக்கியான்னு சொல்லுவாங்க. நம்ம கிட்ட என்னென்னலாம் இருக்கோ, அது எல்லாத்தையுமே நம்ம வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல கொண்டு வர்றது. அந்த மாரி தான் நம்ம இப்ப நம்மளோட டைமு, நம்மளோட கேட்ஜெட்ஸு எல்லாத்தையும் நம்ம என்ன பண்றோம்? சத்சங்ல கொண்டு வரோம். அதுல நம்ம என்ன பண்றோம்? நல்லபடியா ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆகுறோம். அதனால இது சரியான விஷயம். இந்த மாரி அடிக்ட் ஆகலாம். ஹரே கிருஷ்ணா. ஆனா அதே சமயத்துல ஃபேமிலிய நம்ம பார்த்துக்கணும். அதுதான். ஸோ அந்த வகையில நம்ம வந்துட்டு அந்த ரெக்ரியேஷன்றது வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல இருக்கு அப்படின்னா, அதுவுமே நல்ல ஒரு விஷயம்.
அது இல்லாம இருக்கு அப்படின்னா, அது வந்து நம்மளுக்கு தீங்கு தான் ஏற்படுத்தும். அதனால தான் இப்பலாம் நெறைய நோய் வர்றது, இல்லையா பிரசாதம் எடுத்துக்கிறது இல்ல. நெறைய அதுவும் நைட்ல ஆர்டர் பண்ணி சாப்பிடுறது. அது மாரி நேரம் போய் அப்புறமா தூங்குறது. கிட்டத்தட்ட பொழுது விடியிற நேரத்தில தூங்க ஆரம்பிக்கிறது. இந்த மாரி விஷயங்கள்லாம் செய்யறதுனால தான் அந்த மன உளைச்சல், அதுக்கப்புறம் வந்து இந்த நோய், அ இதெல்லாம் வருது. அப்புறம் சொல்லுவாங்க, என்னாச்சுன்னு தெரியல. எனக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லாம போச்சு. இல்லன்னா எனக்கு வந்துட்டு ஒரு நிம்மதி இல்ல வாழ்க்கையிலன்னு. இல்லையா கண்ணு வந்துட்டு வீணா போச்சு. எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க வரிசையா அதுக்கப்புறம். ஆனா, அ பொழுதுபோக்குன்றத நம்ம சரியான முறையில அத நம்ம கொண்டு வரணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரியா? ஸோ அந்த வகையில அத பத்தி தான் நம்ம இங்க பார்க்குறோம். அப்ப பொழுதுபோக்கு விளையாட்டு அப்படின்னும்போது ஸ்விம்மிங் பத்தி கேட்குறாங்க. சரியா? ஒருத்தவங்க ஒரு டிவோட்டி வந்து பிரபுபாதா கிட்ட ஸ்விம்மிங் வந்து நல்லதா? அப்படின்றத வந்து கேட்குறாங்க. அப்போ பிரபுபாதா சொல்றாங்க, "தேவையற்ற விளையாட்டுகளை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்." அப்படின்றத சொல்றாங்க. அது நேரத்தை வீணடிப்பது. நேரம் வீணாகுதுனாலே அடுத்தது என்னது? வாழ்க்கை வீணாகுதுன்னு தானே அர்த்தம். இல்லையா? அது நேரம் வீணாகுது. அப்ப 4வது கட்டுப்பாடு என்னவென்றால், நீங்கள் சூதாட்டத்தில் அல்லது சில தேவையற்ற விளையாட்டுகளில் பங்கேற்க முடியாது. நம்மளோட 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நோ மீட் ஈட்டிங், அதாவது மாமிசம் எடுத்துக்கக்கூடாது, போதைப் பொருட்கள் எடுக்கக்கூடாது, இந்த இது கேம்பிளிங் சூதாட்டத்தில் ஈடுபடக்கூடாது, அப்புறம் இல்லிசிட் செக்ஸ் கூடாது. இதெல்லாம் தான் நம்ம பார்க்கறது இல்லைங்களா? ஸோ அதில வந்து சூதாட்டம் அப்படின்றது தேவையற்ற விளையாட்டுகள்ல நம்ம பங்கெடுக்கக்கூடாது. ஏனெனில் உங்கள் நேரத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். ஏன்னா நமக்கு இருக்கிறது ரொம்ப கொஞ்சம் நேரம். நெறைய வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணிட்டோம், நெறைய இது மாரி தேவையில்லாத விஷயங்கள நெறைய செலவு பண்ணிட்டோம். இப்ப நம்மகிட்ட கொஞ்சம் பணம் தான் இருக்கு. அதாவது கொஞ்சம் காலம் தான் இருக்கு. சரி ஹார்ட்லி ஒரு 15, 20 இயர்ஸ் இருக்கலாம். இல்லையா? அப்போ அத என்ன பண்ணணும்? நல்லபடியா நம்ம அத பயன்படுத்தணும். கொஞ்சம் பணம் தான் இருக்குன்னா, எவ்வளோ கேர்ஃபுல்லா பயன்படுத்துவோம். நெறைய பணம் இருக்குன்னா, நல்ல லேவிஷா செலவு பண்ணுவோம். கொஞ்சம் தான் இருக்குன்னும்போது, முக்கியமானது தேவையானதுக்கு மட்டும் தான் நம்ம செலவு பண்ணுவோம் இல்லையா? அது மாரி நம்ம வாழ்க்கையிலே இப்ப வந்துட்டு நேரம் வந்து அந்த ஹியூமன் லைஃப்ல ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அப்ப அந்த நேரத்த நம்ம என்ன பண்ணணும்? சரியான முறையில கிருஷ்ண உணர்வுல நம்ம அத கொண்டு வரணும். அதுதான். சரியா? ஸோ, அப்போ நம்ம வந்து நேரத்த சரியான முறையில நம்ம கொண்டு வரணும்போது, நம்ம தேவையில்லாத இது ரெக்ரியேஷன்ஸ்ல நம்மள ஈடுபடுத்திக்க கூடாது. உங்கள் நேரம் மிக குறைவு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். இந்த மனித வாழ்வின் வாய்ப்பை நீங்கள் தவறவிட்டால், இப்போ இந்த மனித வாழ்க்கையில நம்ம வந்துட்டு ஒரு கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல ஒரு பெர்ஃபெக்ஷனுக்கு நம்ம கொண்டு வரதுக்கு முயற்சி கண்டிப்பா பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு ஏற்கனவே சொல்லிதான் ஸ்பிரிச்சுவலா நம்மளுக்கு எந்த குறையுமே கிடையாது. பகவான் சுப்ரீம் பர்சன்ட் ஆஃப் காடெட் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு கிருஷ்ணா அப்படின்னு. பானஃபைட் பரம்பரை இருக்காங்க, குரு இருக்காங்க, கிரந்தம் இருக்கு. சரியா? நாம ஜபம் இருக்கு. அதுவும் ஈஸியானது. நம்மள இப்ப வந்துட்டு தவம் பண்ணணும் ஒரு 15 வருஷத்துக்கு, அப்பதான் உங்களுக்கு இனிஷியேஷன் உண்டு அப்படின்லாம் சொன்னாங்களா? இல்ல. இல்லையா? அதே மாதிரி ஒரு இனிமே உள்ள வாழ்க்கையில நீங்க தவம் பண்ணா மட்டும் தான் உங்களுக்கு முக்தி கிடைக்கும்னு சொன்னாங்களா? இல்ல. ஸோ சாண்டிங் பகவானோட நாமத்த உச்சரிச்சால் பகவானை நம்ம அடைய முடியும். ரொம்ப அது வந்து தவம் பண்றத விட, டெய்டி வொர்ஷிப் பண்றத விட, யாகம் பண்றத விட இது நம்மளுக்கு ஈஸியானது இல்லையா? ஏன்னா அதுக்கெல்லாம் நெறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வேணும். நெறைய கட்டுப்பாடு இருக்கு. பியூரிஃபிகேஷன் வேணும். மத்த முறைகள்லாம். சாண்டிங் வந்து நாமத்துக்கு நம்ம ரொம்ப மெமரைஸ் பண்ணணும்னு கிடையாது. ஞாபக சக்தி அதிகமா வேணும்னு கிடையாது. அதே மாதிரி ஒரு நியமனம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருக்கா? அதாவது குளிச்சுட்டு தான் பண்ணணும். அ ஒரு விரத முறை மாரி இருக்கான்னா, இல்ல. என்ன இடத்துலனாலும் நாம நம்ம சொல்லணும் அப்படின்னு தான் சொல்றாங்க. பகவானோட நாமமும், பகவானும் வேறு கிடையாதுன்னு. ஸோ இவ்வளவு ஈஸியா நம்மளுக்கு நாம ஜெபம் பண்ணாலே நம்ம இந்த மனித பிறவில அதுவும் கலியுகத்துல பகவானை அடையலாம். அப்ப இவ்ளோ நல்ல நல்ல விஷயம் நமக்கு வாழ்க்கையில இருக்கும்போது, நம்ம என்ன பண்ணணும்? அத நம்ப கையில எடுத்துக்கணும். ஏன்னா நெறைய லைஃப் நம்ம வேற வீண் பண்ணிட்டோம் இல்லையா? அதனால இந்த ஹியூமன் லைஃப முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம், டக்குனு ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்த, ஹரிநாமத்த நம்ம கையில எடுக்கணும். நல்லபடியா அதில ஆச்சாரியர்கள் எத்தனை தடவ சொல்லியிருக்காங்களோ, அத்தனை தடவைக்கு அத நம்ம சாண்ட் பண்ணணும். அதுமாரி 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ நம்ம ஃபாலோ பண்ணணும். குரு இல்லாம நம்மளால பகவானை அடைய முடியாது. எந்த ஒரு ரிலிஜன்லயுமே, எந்த ஒரு நிலையிலுமே குருன்றவங்க வாழ்க்கையில அவசியம். அப்ப குருவோட கைடன்ஸ்ல நம்ம என்ன பண்றோம் பக்தி பண்றோம். அப்ப இந்த மாதிரி எல்லாமே அபரிமிதமா நமக்கு அதுவும் நல்ல முறையில நமக்கு இந்த சத்சங்ல சரிங்களா? இஸ்கான்ல நம்மளுக்கு நல்லபடியா கிடைக்குது. எதுவுமே குறை இல்லாம. அத நம்ம என்ன பண்ணணும்? வாழ்க்கையில நல்லபடியா ஸ்வீகரிச்சுக்கணும். அதுக்கு நம்மளுக்கு ஒரு சமர்ப்பணம் வேணும். அதுதான்.
சொல்றத கேட்டு நம்ம அத நல்லபடியா நம்ம ஃபாலோ பண்ணிடணும். ஸோ அந்த வகையில நமக்கு வந்து நேரம் குறைவா, மனித வாழ்வின் வாய்ப்பை நீங்கள் தவறவிட்டால் மரணம் எப்பொழுது வரும் என்று நமக்கு தெரியாது. எனவே கிருஷ்ண உணர்வில் தன்னை முழுமையாக்கிக் கொள்ள இந்த மனித வாழ்க்கை மிகவும் முக்கியமானது என்பதால், நம்மள வந்து கிருஷ்ண உணர்வுல கொண்டு வரதுக்கு இந்த மனித வாழ்க்கை ரொம்ப முக்கியம். அதனால அத நம்ம வந்து வீணடிக்கவே கூடாது அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். 1 நிமிடம் நீங்கள் பார்க்கிறீர்களா? எனவே தேவையற்ற விளையாட்டுகளை அனுமதிக்க மாட்டோம். அதனால பிரபுபாத் என்ன சொல்றாங்க? தேவையில்லாத ரெக்ரியேஷன் அதாவது பொழுதுபோக்கு அம்சங்கள என்கரேஜ் பண்றதில்ல அப்படின்றத ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. அது எதனாலன்றதையும் சொல்லிட்டாங்க. நம்மளுக்கு நேரம் மிக குறைவு, மனித வாழ்க்கை நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அப்ப அதில நம்ம என்ன பண்ணணும்? இத தவற விட்டா ரொம்ப சிரமம். மறுபடியும் எப்ப மனித வாழ்க்கை கிடைக்கும்? அப்ப எப்படி இந்த மாரிலாம் நம்மளுக்கு மறுபடியும் அசோசியேஷன் கிடைக்கணும்ல. இல்லையா? அதனால நம்ம நல்லபடியா இப்ப இருக்கும்போதே காற்றுள்ளபடி தூற்றிக்கொள் அப்படின்னுவாங்கல்ல. அதுதான். 2வது இந்த பரீட்சித் மகாராஜருக்காவது 7 நாள்ல மரணம்ன்றது தெரியும். அவங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டாங்க. சரியா? கட்வாங்கர் அரசர் அவங்களுக்கு வந்து தெரியும். ஒரு நாழிகை, ஒரு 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 நாழிகை, ஒரு ஜாமமும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து தேவர்களுக்கெல்லாம் உதவி பண்ணியிருப்பாங்க. போர்ல அசுரர்களுக்கு எதிர்த்து போர் பண்ணும்போது, அப்ப இந்திரன் வந்து கேட்பாங்க, தேவேந்திரன் வந்து கேட்பாங்க. "நீங்க எங்களுக்கு இந்த மாரி உதவி பண்ணீங்க. உங்களுக்கு என்ன வேணும்?" அப்படின்னு சொல்லிட்டு. உடனே என் என் நான் இன்னும் எவ்வளோ காலம் இருக்கு எனக்கு மிச்சம் அப்படின்னு. உடனே தேவேந்திரன் சொல்லுவாங்க, "நீங்க கேட்கக்கூடாத விஷயத்த கேட்டுட்டீங்க" அப்படின்னுவாங்க. "ஏன்?" அப்படின்னுவாங்க. "இல்ல இது ரொம்ப சிரமமான விஷயம்ன்னு." "பரவால்ல சொல்லுங்கன்னு." "அப்போ உங்களுக்கு இன்னும் ஒரு ஜாம நாழிகையோ என்னமோ தான் இருக்குன்னுவாங்க." "பரவால்ல அது எனக்கு சொன்னீங்க. ரொம்ப நல்லது." அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஒரு ஜாம நாழிகையில என்ன பண்ணுவாங்க, பகவானுக்கு பக்தி பண்ணி அவங்க பகவானை அடைவாங்க அப்படின்னு. சரியா? ஸோ அதனால அவங்கலாம் பிளெஸ்டு சோல். எப்பயுமே பொதுவா வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல இல்ல அப்படின்னா, மரணம்னா பயம் வரும். அச்சோ! அப்படின்ட்டு இல்லையா? ஆனா கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல இருக்கிறவங்களுக்கு மரணம்ன்றது வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஓகே. மரணம் இப்போவா? ஓகே. நான் வந்து நல்லபடியா சாண்டிங் பண்ணணும். டிவோட்டீஸோட அசோசியேஷன்ல இருக்கணும். ஏன்னா பகவான் பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க இல்லையா? இறக்கும் நேரத்தில் எதை நினைச்சு நம்ம வந்துட்டு இறக்குறோமோ, அதுதான் நம்மளோட அடுத்த வாழ்க்கைக்கு அஸ்திவாரம்ன்னு. அது மாரி என்னையே நினைச்சு நீ வந்து உயிர விட்டா, என்னையே வந்து அடைவான்னு பகவான் சொல்லிட்டாங்க. அப்ப அதுக்கு அடுத்து வேற விஷயமே கிடையாது இல்லையா? மாற்று கருத்தே கிடையாது. பகவான் ரொம்ப அதுலயும் டவுட் வேணும்னு வேற சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? பகவானை நினைக்கணும் அப்படின்ற அளவுக்கு நமக்கு நாலேட்ஜ் வந்துருச்சு பகவத்கீதையிலேருந்து. அப்போ இறப்புன்றதே வந்து டிவோட்டீஸ்க்கு வந்து அது வந்து ப்ரிப்பரேஷன் ஆயிடும். ஓகே. ஆ நல்லது. இந்த மனித பிறவில நான் வந்து எனக்கு இது இந்த டைமா ஓகே. அதுக்குள்ளார என்ன பண்ணிடணும்? டிவோட்டீஸ் அசோசியேஷன்ல சேர்ந்து நம்ம நல்லபடியா நாம ஜெபம் பண்ணி, பகவானே நினைச்சு பீஷ்மர். அவங்க தான் நம்மளுக்கு வழிகாட்டி இல்லையா? அவங்களோட அந்த இது கடைசி நிமிடங்கள். அது ரொம்ப குளோரியஸா இருக்கும். ஆர்ட் ஆஃப் டையிங் பத்தி சொல்லியிருப்பாங்க அதுல. சரியா? ஆ சுத்தி நிறைய சேஜஸ்ஸு, அப்புறம் வந்து தேவர்கள், அப்புறம் அவங்களோட பாண்டவர்கள் உறவு. அவங்கலாம் அப்புறம் பகவானே எய்த்தாப்புல நல்லபடியா பகவானையே பார்த்துக்கிட்டு, பகவான் மேலேயே மனம், சொல், செயல் எல்லாமே ஃபோக்கஸ்டா பகவான பார்த்துக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க? உடலை விடுறாங்கன்னு. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலை வந்து ஹியூமன் லைஃப்ல நம்ம பண்ணோம் அப்படின்னா, கண்டிப்பா நம்ம என்ன பண்ண முடியும்? பகவானை அடைஞ்சிட முடியும். இல்லையா? ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு தெரியுது. தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே. அப்போ டிவோட்டீஸ்க்கு அதனால மரணம்னா பயம் இருக்காது. அத வந்து எப்படி நம்ம பக்தி பண்ணி பகவான அடையறது அப்படின்றதுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ அந்த வகையில நம்மளுக்கு இந்த மனித வாழ்க்கைன்றது ரொம்ப முக்கியமானது. அத நம்ம என்னைக்குமே என்ன பண்ணக்கூடாது? வீணடிச்சிடக்கூடாது அப்படின்றது. சரி இப்போ தெரிய மாட்டேன்து. இப்ப எனக்கெல்லாம் தெரியாது எப்பன்னு இல்லையா? அப்ப என்ன பண்ணணும்? இருக்கிற வரைக்கும் நம்ப கிருஷ்ணா, கிருஷ்ணா, கிருஷ்ணான்ட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்த சொல்லி நம்ம என்ன பண்ணணும்? சாண்ட் பண்ண பண்ண அந்த மனம் வந்து அதுக்கு பழகிடும். நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்ல சொல்ல கிருஷ்ணா கிருஷ்ணான்னு. அப்போ ஆட்டோமேட்டிக்கா இறக்கும் நேரத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? பகவானை நினைப்போம். பகவானோட நம்ப இணைய முடியும். சரியா? அதான் அது பகவானை அடைய உண்மதான் முடியும். மாதாஜி. அது அப்படியே மைண்ட்ல நம்மளையே அறியாம மனசுல ஓடிட்டே இருக்கும் மகாமந்திரம். அது எந்த இடத்துல, எந்த சூழ்நிலையிலன்னு கூட சொல்ல முடியாது. நம்பளையும் அறியாம அது வந்துட்டே இருக்கும். எனக்கெல்லாம் நெறைய வாட்டி அப்படி ஆயிருக்கு. வெரி வெல் மாதாஜி. அதனால தான் வந்து 16 ரவுண்ட்ஸ்லாம் சாண்டிங் பண்ண சொல்றது. எதனால அப்டின்னா, நம்ம அந்த மாரி பகவான் நினைச்சு பகவான் மந்திரத்த சொல்ல சொல்ல சொல்ல, அப்படியே அந்த மந்திரம் வந்து நம்மளுக்கு மைண்ட்ல வந்து அப்படியே ஓடிக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சுரும். அப்புறம் நம்ம எல்லா வேலையும் செய்வோம். ஆனாலும் மந்திரம் வந்து சொல்லிக்கிட்டே செய்வோம். அது ஆமா இயல்பா மாதாஜி.
நம்ம வேலை செஞ்சாலும் நம்மளோட மனசெல்லாம் பகவானை மட்டும்தான் நினைக்கும். நான் நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கேன். அதான் ஹரிபோல் மாதாஜி. ஸோ அதனால இததான் சாதனா பக்தின்னு சொல்றது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம செய்யணும். சரியா? ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து அதுக்காக தான் அந்த மாரி சாண்டிங் பண்ணணும். ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்ணா பாபம் நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்ணலன்னா, அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸும் ஃபாலோ பண்ணலன்னா, நம்ம அதர்மம் செய்வோம். அதனால தான் அத ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் வந்து நம்மளோட ஒரு நல்ல ஒரு ஒழுக்கமான வாழ்க்கைக்கு தேவையான விஷயம் தான். அதனால தான் அதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு குடுக்குறாங்க, ஆச்சாரியர்கள்லாம். சரியா? அது நம்ம என்ன பண்ணணும்னா, எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாம, ஃபால்ஸ் ஈகோ இல்லாம, சமர்ப்பணத்தோட, சரி இந்த மனித பிறவிய நான் அர்த்தமுள்ளதா ஆக்கிக்கிறேன். மத்ததெல்லாம் அப்புறம். சரியா? ஃபேமிலில நல்லா பார்த்துக்கணும். ஃபேமிலியோட தான் நம்ம இணைஞ்சிருக்கணும். ஆனா, நம்மள இந்த மனித பிறவில பெர்ஃபெக்ட் பண்ணி நம்ம பகவானை அடைஞ்சிடணும். அது நம்ப தான் செய்யணும். ஏன்னா எல்லாருமே தனித்தனியா தான் ஜர்னி. இல்லையா? ஃபேமிலி மெம்பர்ஸுமே தனித்தனியா தான் ஜர்னி. அப்படின்னும்போது, நம்ம வந்து பெர்ஃபெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்றதுல தான் நம்ம ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்கணும். அப்ப இதுல வந்து நம்ம இன்னொன்னு என்ன பார்க்குறோம்னா, ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யாவின் நீர் விளையாட்டு பொழுதுபோக்குகள். அப்ப இங்கேயும் பொழுதுபோக்குகள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்றத பார்க்குறோம். ஏன்னா, இங்க உள்ள டிவோட்டி என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஸ்விம்மிங் பத்தி கேட்டிருந்தாங்க. நம்ம பிரபுபாதா வந்து தேவையான விளையாட்டுகள் உண்டு. தேவையில்லாத விளையாட்டுகள் கிடையாது. அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஏன்னா, நம்ம லைஃப்ப வீணடிக்க கூடாதுன்னு. அப்ப நரேந்திர சரோவர் அந்த நீர்நிலையில நரேந்திர சரோவர் இந்த சரோவர் அப்படின்னாலே இதெல்லாம் வந்து நீர்நிலைகள். சரிங்களா? மானசரோவர் இப்படிலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அது மாரி. அப்ப அங்க வந்து சைத்தன்ய மகாபிரபு பொழுதுபோக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, எப்பயுமே நம்ம கிருஷ்ணாவோட பாஸ்ட் டைம்ஸ்ல நம்ம பார்ப்போம். பகவானோட பாஸ்ட் டைம்ஸ்லயும். அங்க எப்பவுமே கோபாஸ் கூட யமுனா ஆத்தங்கரையிலலாம் விளையாடுவாங்க. யமுனைகள்லாம் விளையாடுவாங்க. பாஸ்ட் டைம்ஸ்லாம் பண்றாங்க. காளியா மேல நர்த்தனம்லாம் ஆடுனாங்க. யமுனா ஆற்றுல அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம். ம். கோபிஸ் கிட்டயும் வம்பு இழுத்துருக்குறாங்க. இந்த மாரி விஷயங்கள்லாம். ஸோ இந்த மாரி பாஸ்ட் டைம்ஸ்ல பார்த்தீங்கன்னா, அதே மாரி இங்க வந்து சைத்தன்ய மகாபிரபு இந்த நரேந்திர சரோவர் அப்படின்ற நீர்நிலையில என்ன பண்றாங்க அவங்க? அவங்க வந்து விளையாடுறாங்க. சரிங்களா? அப்ப வந்து என்ன என்ன மாரி விளையாட்டு அப்படின்னா, கயா கயா அப்படின்னு வந்துட்டு எல்லாரும் சொல்றாங்க. அப்ப சொல்லும்போது அந்த கயா கயான்னும்போது, அந்த தண்ணீல எல்லாரும் தண்ணிக்குள்ள இருக்காங்க இப்ப. சரியா? அந்த சரோவர்ல இருக்காங்க. அப்ப நல்லா அப்படியே கைய வந்து தட்டுறாங்க அந்த தண்ணி மேல. ம். அப்ப என்ன ஆகும்? சலக் சலக்கு சத்தம் வரும் இல்லையா? ஸோ கயா கயான்னு சொல்லிக்கிட்டு நல்லா தண்ணில வந்து கை வச்சு தட்டுறாங்க. அப்ப சப்தம் வருது, ஒலி வருது. ம். அதுல வந்துட்டு ஆழ்ந்து இந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஒருத்தவங்க மேல ஒருத்தவங்க அந்த தண்ணீர தெளிச்சுக்கிறது. சரியா? இந்த மாரி விஷயங்கள்லாம் செஞ்சு அவங்க என்ன பண்றாங்க, நல்லபடியா அவங்க அ சிலவங்க வந்து பகவான் மேல தண்ணீர் தெளிக்கிறாங்க. சிலவங்க மேல பகவான் வந்து தண்ணீர் தெளிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். அந்த மாரிலாம் விளையாடுறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ இப்ப இத நம்ம நினைச்சோமா? சைத்தன்யா மகாபிரபு, அப்புறம் அவங்களோட அசோசியேட்ஸோட என்ன பண்றாங்க? நல்லா வந்து தண்ணீல விளையாடுறாங்க. கிருஷ்ணா வந்து கோபாஸ் கூட தண்ணீல விளையாடுறாங்க. அதுக்கப்புறம் காளியா மேல நர்த்தனம் ஆடுறாங்க. இதெல்லாம் நினைக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகும்னா, பியூரிஃபிகேஷன் கிடைக்கும். ஏன்னா, இப்ப இதெல்லாம் கிருஷ்ணாவ தானே ரிமெம்பர் பண்ணோம் நம்ப. இல்லையா? அப்ப நம்மளுமே ஸ்விம்மிங் பண்ணலாம். நீர் விளையாட்டுல விளையாடலாம். ஆனா, நம்ம என்ன பண்ணுவோம், கிருஷ்ணாவ நினைச்சுக்கிட்டு, சைத்தன்ய மகாபிரபுவ நினைச்சுக்கிட்டு, அவங்க இப்படிலாம் விளையாண்டாங்க. அந்த மாரிலாம் அவங்க வந்து பாஸ் டைம் பண்ணாங்க. அப்போ அது என்ன ஆகும் அப்படின்னா, ரிமெம்பரன்ஸ் ஆஃப் லார்ட். ஸ்மரணம் அப்படின்றதுல வருது. சரியா? அந்த மாதிரி நம்மளும் பொழுதுபோக்குல நம்மள இணைச்சுக்கலாம். எல்லாத்துலயும் கிருஷ்ணாவ நம்ப சம்மந்தப்படுத்திடணும். அதுதான். அதே மாரி இந்திர இந்திரத்யுமன் சரோவர். அந்த மாரி ஒரு சரோவர் இருக்கு. நீர்நிலை இருக்கு. அங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லாரும் சர்க்கிளா ஃபார்ம் ஆயிடுறாங்க. சரியா? வட்டமா. சில சமயம் ஒரே பெரிய சர்க்கிளா ஃபார்ம் பண்ணிடுவாங்க. சில சமயம் வந்துட்டு குட்டி, குட்டி சர்க்கிளா ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, மறுபடியும் தண்ணிய எடுத்து ஒருத்தவங்க மேல ஒருத்தவங்க தெளிச்சுக்கிட்டு விளையாடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரியா? அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஃப்ராக் மாரி கத்துறது, இந்த மாரி விஷயங்களாமும் அப்ப ஏற்படுத்துறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். அப்போ சில சமயம் வந்துட்டு இந்த நீர்ல மிதக்கிற மாரிலாம் சரியா? ஆ இந்த மூச்செல்லாம் பிடிச்சுக்கிட்டு அந்த மாரி நெனைக்கிறேன். சரியா? அப்ப வந்து அத்வைதாச்சாரியர் வந்து சில சமயம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க படுத்துட்டு இருப்பாங்க. தண்ணீல சரியா? அது ஹோல்ட் பண்ற மாரி, அந்த மாதிரி விளையாட்டு. இதெல்லாம் பண்றாங்க. சில சமயம் வந்துட்டு அத்வைதா பிரபு வந்து அவங்க தோத்து போயிடுவாங்க. சில சமயம் சைத்தன்யா மகாபிரபு ஆ தோத்து போயிடுவாங்க. அப்படியே அவங்கலாம் என்ன பண்றாங்க, விளையாடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரியா? சேஷஷாயின் விஷ்ணுவின் போக்கை காட்டினார். அப்ப சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்றாங்க, அந்த தண்ணீர்ல அப்படியே வந்து அவங்க சயனத்துல இருக்கிறாங்க. அத வந்து பார்க்கும்போது
பகவான் எப்ப என்ன பண்ணுவாங்க? பார்க்கடல்ல பள்ளி கொண்டிருப்பாங்க இல்லையா? அத வந்து நினைவுல வருது அப்டின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரியா? அப்ப அது சடே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சுமந்து கொண்டு தண்ணீரில் மிதந்தார் அப்டின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் இந்த இந்த விஷயங்கள்லாம் நம்ம படிக்கும்போது, சைத்தன்ய மகாபிரபுவ நம்ம நினைக்கிறதுனால பகவானோட அவதாரம் இல்லையா? ஸோ நம்மளுக்கு அது ஒரு நல்ல ஒரு ரெமெம்பரன்ஸ் ஸ்மரணத்துக்கு நம்மள அத கொண்டு வருதுன்றத பார்க்குறோம். இப்ப நம்ம அடுத்தது என்ன? இதுவரைக்கும் நம்ம இந்த பொழுதுபோக்கு விஷயங்கள் பார்த்தோமா? அடுத்த விஷயம் என்ன பார்க்க போறோம் அப்டின்னா, இந்த செய்தித்தாள்கள், நாடகங்கள், நாவல்கள், இதழ்கள் மற்றும் திரைப்படங்கள் போன்றவை. இதுதான் பொழுதுபோக்கா நம்ம பார்க்குறோம். அதே போல நாடகம் பார்க்கறது இருக்கு. இப்ப இல்ல. கொஞ்ச காலமா, கொஞ்சம் வருஷங்களா இல்லையா? கா சாயந்தரம் ஆச்சுன்னா ஒரு டிவி போட்டு அதுவும் நைட்டு ஆமா 10 மணி. மாதாஜி. சீரியல் பாக்குறவங்க கிட்ட நான் பேச மாட்டேன். என்னோட கான்செப்ட். அதேதான். இல்லையா? அதே மாரி பகல்ல வந்துட்டு ஒரு டைம் குறிப்பிட்ட டைம்ல போட்டுருவாங்க. அப்போ உட்காந்தாங்க அப்டின்னா, அது மத்தியானம் 1 மணி 2 மணி வரைக்கும் போகுது. அதே மாதிரி சாயந்தரம் உட்காந்தாங்கன்னா, நைட்டு 10 மணி வரைக்கும் சாப்பாடு கூட பரிமாறாம டிவிய பார்க்குற அளவுக்குலாம் இருக்கிறாங்க. ஆமா மாதாஜி. நான் பக்கத்து வீட்டுக்காரர்ட்ட சொல்லுவேன். அவங்க எப்ப பாரு நீங்க பிஸியா இருக்கீங்கன்னு நான் சொல்லுவேன். நான் வந்து ஒரு பக்தி பாதையில போறேன். சீரியல் பார்த்து கெட்டு போலன்னு சொல்லுவேன். அரே தைரியமா சொல்லுவேன். ஹரிபோல் மாதாஜி. கண்டிப்பா. ஏன்னா சீரியல்ல பார்த்தீங்கன்னா, எல்லாம் வெஞ்சன்ஸு எப்படி எல்லாரும் யார் எப்படி குடும்பத்த கெடுக்கலாம். இது மாரி தான் இருக்கும். இல்லையா? ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது ஆக்சுவலா. அதுமாரி செய்தித்தாள்கள் பார்த்தாலும் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயம் நெறைய வருதுன்னா, அத விட வந்துட்டு நெறைய என்னென்ன தவறுகள்லாம் நடந்தது அப்படின்றத நம்ம நெறைய பார்க்குற மாரி இருக்கு. அதுமாரி நாவல்கள், இதழ்கள், திரைப்படங்கள்லாமும் கிட்டத்தட்ட ஒரு சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் தான். அதுவும் ஒரு நல்ல ஒரு விஷயங்கள நம்மளுக்கு இம்பைப் பண்றாங்களா? கருத்துள்ள படங்கள்லாம் வருதான்னா, இல்ல. இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்டின்னா, நெறைய நம்ம ஈடுபடக்கூடாது அப்டின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப சாதாரண இலக்கியம் மனதில் தேவையற்ற கிளர்ச்சியை உண்டாக்கும். ஒண்ணும் இல்ல. இப்ப நம்ம ஒரு மூவி பார்த்தோம் அப்டின்னா, அந்த மூவிய நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு நல்ல மூவியா இருந்தா ரொம்ப நாளா அதே நெனச்சு பார்ப்போம். அது சுமாரா இருந்தா கொஞ்ச நாள் நெனச்சு பார்ப்போம். அதுமாரி டிவில ஏதாவது ஒண்ணு பார்க்கணும்னா, அது என்ன பண்ணும் நம்மளோட கான்ஷியஸ்னஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணும். திரும்ப திரும்ப அந்த தாட்ஸ் நம்மகிட்ட கொண்டு வந்து நம்மள டிஸ்டர்ப் பண்ணும். அதனால தான் அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணணும் அப்டின்றது. சரியா? அதனால நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் கிடைக்காது. நமக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் தான் கிடைக்கும். ம். அதே இப்போ கிருஷ்ணா வந்து காளியாம்ல டான்ஸ் ஆடுனாங்க அப்டின்றத நம்ம நினைக்கிறோம் அப்டின்னா, அது வந்து ஒரு ஸ்வீட்டான பாஸ் டைமு. அது நம்ம வந்து கிருஷ்ணாவ நினைச்ச மாதிரி ஆகும். அது நம்மளுக்கு பக்திக்கு ரொம்ப உகந்ததா இருக்கும். ம். ஸோ அதனால அந்த மாரி விஷயங்கள் தான் கிருஷ்ணா ரிலேட்டடா பண்ணுமே தவிர, இந்த மாரி செய்தித்தாள்கள், நாடகங்கள் இதெல்லாம் ரொம்ப அதில நம்மள ஈடுபடுத்திக்க கூடாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரியா? அப்ப ஆன்மீக அறிவை மேம்படுத்துவதற்காக அல்ல. அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? பாகவதம் படிக்கலாம், பகவத்கீதை படிக்கலாம். சரியா? இல்ல டிவோட்டீஸ் ஒரு அசோசியேஷன்லேருந்து அவங்க கிருஷ்ணாவ பத்தி சொல்றத கேட்கலாம். நம்மளுக்கு படிக்கிறதுல சிரமமா இருக்குன்னா, கேட்கலாம். அந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்ம கான்ஷியஸ்னஸ் ஃபுல்லா கிருஷ்ணா இருப்பாங்க. அப்ப நம்மளுக்கு ஒரு அமைதி, சந்தோஷம் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். ம். அப்ப ஆன்மீக அறிவில் முன்னேறும் எவரும் அத்தகைய இலக்கியங்களை நிராகரிக்க வேண்டும். இப்ப நம்மலாம் நல்லா ஏன்னா இங்க நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? மனித பிறவின்றது ரொம்ப ரேர். நமக்கு நெறைய டைமும் கிடையாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்? இந்த மனித பிறவை சரியா கையாளணும். அப்படின்னும்போது நம்ம என்ன பண்ணக்கூடாது? இந்த செய்தித்தாள்கள், நாடகங்கள் இந்த மாரி விஷயங்கள் நம்மள ஈடுபடுத்திக்க கூடாது. அப்ப தினமும் என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. இது முக்கியம் இல்லை. அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்ப நியூஸ் படிக்கிறவங்கலாம், நியூஸ் பேப்பர் படிக்கிறவங்க, நியூஸ் பார்க்குறவங்கலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்காம, வாழ்க்கையில எதுவுமே தெரிஞ்சுக்காம, நீங்க வந்துட்டு பக்தின்ட்டே இருக்கிறீங்களே! அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாமா? வாழ்க்கைக்கு இதெல்லாம் வேண்டாமா? அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? அப்போ அது வந்துட்டு இப்ப இங்க வந்து பிரபுபாத்த சொல்றாங்க. சரிங்களா? இந்த அமெரிக்க அதாவது டிவோட்டீஸ் கிருஷ்ண உணர்வுக்கு வந்தவர்கள். அவர்கள் செய்தித்தாளை தூக்கி எறிந்திருப்பதை நீங்கள் காண்கிறீர்கள். அப்படி நம்ம இங்க பார்க்கிறோம். சரியா? இனி செய்தித்தாள் இல்லை. கிருஷ்ண கதை இல்லாததால் அவர்கள் அதை படிக்க விரும்பவில்லை. இது பக்தி. சரிங்களா? அதாவது என்னன்னா, நியூஸ் பேப்பர் வாசிக்கிறோம். அதில ஏதாவது கிருஷ்ணா ரிலேட்டடா இருக்கான்னா, இல்ல. அப்ப அத நம்ம வாசிக்கணும்னு அவசியம் இல்ல. அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஈவன் அமெரிக்க டிவோட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்களும் ரொம்ப டெடிகேட்டடா இருக்காங்க. சரியா? அவங்களுக்கு வந்து நெறைய அந்த வேற விஷயங்கள் ஈடுபாடோட இருந்தவங்க தான். ஆனா, இப்ப என்ன பண்றாங்க? எல்லாத்தையும் விட்டுட்டு, அந்த பொழுதுபோக்கெல்லாம் விட்டுட்டு அவங்க என்ன பண்றாங்க இப்ப? ஃபுல்லா கிருஷ்ண பக்திக்கு அவங்க வந்துர்றாங்க. சரியா? அப்ப அதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு லெசன். சரிங்களா? ஏன்னா இங்க உள்ளவங்க இன்னமும் வாங்கன்னா வரமாட்டேன்றாங்கல்ல.
ஸோ அதனால நம்ம என்ன பண்ணா, பிரபுபாதா சொன்ன மாரி, இந்த நியூஸ் பேப்பர்ல கிருஷ்ண கதை இல்லையா? அத நம்ம படிக்க வேணாம். கண்டிப்பா ஏதாவது நியூஸ் பேப்பர் படிச்சு நம்ம ரொம்ப அமைதியா, ஹேப்பியா இருக்கிறோமான்னா இல்ல. ஏதாவது ஒரு சஞ்சலம் தான் இருக்கும் இல்லையா? அதனால அதெல்லாம் அவசியம் நம்ம வாசிக்கணும்னு இல்ல, அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பாகவத்திலேயே இது வந்து நம்மளுக்கு குடுத்துருக்காங்க. தினமும் என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. அது ஒரு பொருட்டல்ல செய்தித்தாள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். இது வந்து கம்ப்ளீட்டா நேரத்த வீணடிக்கிறது தான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? வேணா சும்மா ஹெட்லைன்ஸ் மட்டும் என்னன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவ்வளவுதான். அதுக்கு மேல இன் டெப்த் ஒரு நாள் ஃபுல்லா நியூஸ் பேப்பரும், டிவியும் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணுன்ற அளவுக்கு அவ்வளோ முக்கியமானது கிடையாது அதெல்லாம். ம். அது எல்லாமே நேரத்த வீணடிக்கும். அப்ப சில சமயம் வந்து பிரபுபாதா வந்து இந்த விமானத்தில பயணம் பண்ணும்போது, இந்த திரைப்படங்கள்லாம் போடுவாங்க. சரிங்களா? மூவிலாம். அதெல்லாம் பார்க்கும்போது பிரபுபாதா என்ன பண்ணிப்பாங்களாம், கண்ண வந்து மூடிப்பாங்களாம். சரியா? எதனால அப்டின்னா, அந்த பார்த்தா அந்த ஒரு சில விஷயங்கள் என்ன ஆகும், நம்ம மனசுலயும் அது பதிஞ்சிரும். இல்லையா? அப்ப அத பத்தி நம்ம யோசிக்கும்போது நம்மளோட தாட்ஸ் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகுது. அதனால அதெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்டின்றத பிரபுபாதா சொல்லியிருக்காங்க. அப்ப நடைமுறையில் இது ஒரு பொழுதுபோக்கு அமைப்பு மட்டுமே. இப்ப நம்ம இஷ்கான்ல நம்ம இருக்கோமா? இதுல என்ன இல்ல? எல்லாமே இருக்கு. இல்லையா? அ அதான் சொன்னேன் இல்லையா? நம்ம பொதுவா கோயிலுக்கு போனோம் அப்டின்னா, ஒரு 1/2 மணி நேரம், 1 மணி நேரம் உள்ளார போவோம். சாமிய வந்துட்டு கியூல நின்னு பார்ப்போம். ஒரு தரிசனம் கிடைச்சதும் வெளில வந்துருவோம், சுத்தி வருவோம். அதோட விழுந்து கும்பிட்டு வீட்டுக்கு வந்துருவோம். அவ்வளோதான் நடக்கும். ம். இதே பெரிய கோயிலா இருந்ததுன்னா, கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனா கியூல தான் நின்னுன்னே இருப்போம். ம். ஆனா இப்ப இஸ்கான்ல பார்த்தோம் அப்டின்னா என்ன இருக்கும் அப்டின்னீங்கன்னா, உள்ளார போவோம். போனதும் மங்களாரத்தி நடக்கும். அந்த வைப்ஸே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ந நரசிம்ம ஆரத்தி, துளசி ஆரத்திலாம் பார்க்கலாம். அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சாண்டிங் செஷன் வைப்பாங்க. அழகா ஹரிநாமம், கலியுக தர்மத்த நம்ம பண்ணுவோம். அது முடிஞ்சதுக்கப்புறம் பாகவதம், இது ஸ்ருங்கார ஆரத்தி, பாகவதம் இதெல்லாம் இருக்கும். பிரபுபாத ஆரத்தி. அதெல்லாம் பார்ப்போம். கீர்த்தனலாம் இருக்கும். அதெல்லாம் நல்லபடியா கேட்போம். அதுக்கப்புறம் பிரசாதம் இருக்கும். சாப்பிடுவோம். காலையில 4:30 மணிக்கு கோயிலுக்குள்ளார போனோம் அப்படின்னா, வெளியில வரும்போது மணி 9:30, 10 ஆயிடும். சரியா? அப்ப அவ்ளோ நேரமும் நம்ம கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல இருந்திருப்போம். ஃபுல்லாவே கிருஷ்ண பக்தி தான். இப்ப இதுல பார்த்தீங்கன்னா, பிரசாதம் இருக்கு. கிருஷ்ண கதா, பாகவதம் இருக்கு. அதே மாரி கீர்த்தன் இருக்கு. இல்லையா? அந்த கீர்த்தன்ல நல்ல பாட்டு, அதுக்கு டான்ஸும் இருக்கு. கீர்த்தன் பண்ணும்போது டான்ஸும் ஆடுவாங்க. இல்லையா? ஸோ சாண்டிங் கலியுக தர்மம். நம்ம வந்துட்டு பகவான் நாமத்த உச்சரிக்கிறோம். ஆரத்தி கண்ணு நெறைய பார்க்குறோம். பகவான் அழகா. ம். இப்ப இது எல்லாமே ரொம்ப பொழுதுபோக்கு அம்சம் தானே! ஆனா, என்ன மெட்டீரியல் விஷயம் கிடையாது. எல்லாமே ஸ்பிரிச்சுவல் விஷயம். பகவான் ரிலேட்டட். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இந்த மாதிரி நம்ம பொழுது டைம் இருக்கு அப்படின்னா, நம்ம வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல நல்லபடியா காலையில கோயில் போனோமா, 4:30 மணிக்கெல்லாம் போனோமா, 10 மணி வரைக்கும் கோயில்ல நம்ம என்ன பண்ணலாம்? நல்லபடியா எல்லா விஷயங்களையும் அனுபவிச்சுட்டு வெளியில வரலாம். அதேமாரி சாயந்திரமும் இருக்கும். ஓகேவா? இது இல்லாம நம்மளுக்கு சேவாவும் கிடைக்கும். கோயில்ல. கிளீன் பண்றது, இல்லன்னா பூ கட்டுறது, இந்த மாரி சேவாவும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்புறம் என்ன வேணும் நம்மளுக்கு வாழ்க்கையில? இல்லையா? ஸோ அப்ப பொழுது எப்படி போகாம இருக்கும்? பத்தாது பொழுது. பாகவதம் வாசிச்சு முடிக்கிறதுக்கே நம்மளுக்கு டைம் பத்தாது. லைஃப் பத்தாது. ஓகேவா? அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இஷ்கான்ல நம்ம நல்லபடியா கிருஷ்ண பக்தி நம்ப பண்ணணும். அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரியா? அதான் இங்க நம்ம பார்க்குறோம். "வாருங்கள், எங்களுடன் நடனமாடுங்கள்" அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. கீர்த்தன் பண்ணும்போது டான்ஸ் இருக்கு. இது பொழுதுபோக்கு தானே! மேலும் நீங்கள் சோர்வடையும்போது பிரசாதம் எடுத்துக்கொள்ளுங்கள். சரி, கீர்த்தன்ல டான்ஸ் ஆடிட்டு டயர்ட் ஆயிடுறீங்களா? பிரசாதம் எடுத்துக்கோங்க. இதை விட அதிக பொழுதுபோக்கு வேண்டுமா? உங்கள் பதில் என்ன? அப்படின்னு வந்து கேட்குறாங்க பிரபுபாதா. சரியா? இது பொழுதுபோக்கு இல்லையா? நீங்கள் பந்து நடனத்திற்கு செல்லுங்கள் அல்லது பல நடனங்கள் அதாவது இது வந்து இந்த இந்த விஷயங்கள். இந்த கிளப் அது மாரிலாம் இருக்குல்ல, அந்த மாரி விஷயங்கள்லாம் போனோம்னா, நம்ம என்ன பண்ணணும்? பணம் வேற குடுக்கணும். இல்லையா? அங்கலாம் உடனே உள்ளார விட்டுருவாங்களான்னா கிடையாது. பணம் வேற குடுக்கணும். ஆனா, இங்க பார்த்தீங்கன்னா, எதுக்கும் வந்து மணியும் கிடையாது. இல்லையா? ஆக்சுவலா கம்பேரே பண்ண வேண்டாம். இதெல்லாம் சூப்பரான ஒரு சுக்ருத்தில் நம்மளுக்கு கிடைக்கிறது. இல்லையா? ஆனாலும், இதுக்கு வராம என்ன பண்றாங்க எல்லாரும்? பணம் குடுத்து அந்த மாரி ஒரு நாகரீகம் சொல்லிட்டு வேற எங்கெங்கேயோ போய் பொழுது போக்குறாங்களே தவிர,
இங்க இவ்ளோ நல்ல நல்ல விஷயங்கள் பிரசாதம் இருக்கு, கீர்த்தன் இருக்கு, கிருஷ்ண பக்தி இருக்கு. ஆனா அங்க வர்றதுல சிரமப்படுறாங்க. எனவே நீங்கள் வெறுமனே வந்து பொழுதுபோக்கிற்காக கோஷமிட்டால், அது மிகவும் நன்றாக இருக்கும். கிருஷ்ண பக்திக்காக கூட வர வேண்டாம். சும்மா வந்து அப்படியே வந்து அ அங்கேருந்து ஹரே கிருஷ்ணா எல்லாரும் சொல்றாங்களா, நம்மளும் சொல்றோம். அப்படின்ற மாரி சொன்னா கூட அது நம்மளுக்கு என்னது நல்லது. எல்லாம் கிருஷ்ண உணர்வில் உள்ளது. எங்களுக்கு இசை வேண்டும், இசை இருக்கிறது. எங்களுக்கு நடனம் வேண்டும், நடனம் இருக்கிறது. நீங்கள் நல்ல இசைக்கருவி கொண்டு வரலாம். நீங்கள் சேரலாம். அப்ப என்ன பண்ணலாம்? நம்மளுக்கு பாட்டு பாடணுமா, டான்ஸ் ஆடணுமா, எதுனாலும் அதுல நம்ப நல்லபடியா கலந்துக்கலாம். நாங்கள் நல்ல சுவையான உணவை விநியோகிக்கின்றோம். பிரசாதமும் நம்மளுக்கு கிடைக்குது. எனவே நடைமுறையில் இது ஒரு பொழுதுபோக்கு அமைப்பு மட்டுமே. அப்ப கிருஷ்ண பக்தி, கிருஷ்ணா இது இஸ்கான் அது என்னது பொழுதுபோக்குலயே என்னது கிருஷ்ண பக்திய நம்மளுக்கு நல்லபடியா குடுக்குறாங்க அப்படின்றது ஆரம்ப நிலையில. ம். பொழுதுபோக்கு தான் வேணும்னு இருக்கிறவங்களுக்கு. ஆனா ஒன்ஸ் கிருஷ்ண பக்தியோட அந்த உயர்ந்த நிலை தெரிஞ்சதுக்கு அப்புறம், அது வந்து உயிர் மூச்சாயிடும். சரியா? ஹரே கிருஷ்ணா. அது உடை மற்றும் மனநிலை. அதுதான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அவசியமில்லை. அவை நல்ல ம மனநிலை உருவாக்கினாலும். அதாவது காவி அங்கியும், மொட்டையடிக்கப்பட்ட தலையும் அவசியமானவை அல்ல. இருப்பினும் அவை ஒரு நல்ல மனநிலையை உருவாக்குகின்றன. அதாவது இப்ப பார்த்தீங்கன்னா, ஒரு சன்னியாசி பிரம்மச்சாரின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து தலையில முடி வந்து ஷேவ் பண்ணியிருப்பாங்க. கொஞ்சமா ஷிகா மட்டும் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் காவி ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. இது எதுக்கு? அப்டின்னா, இது இருந்தா தான் கிருஷ்ண பக்தியா அப்டின்னா, இல்ல. ஆனாலும் இது மாரி இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு மனநிலை ஏற்படும் அப்டின்றது. சரிங்களா? இப்போ ஒரு ராணுவ வீரர் இருக்காங்க. அவங்க எந்த ட்ரெஸ் போட்டாலும் அவங்க வீரன் தான். சரியா? அவங்க வந்து வெப்பன் எடுத்து அவங்களால நல்லபடியா ஃபைட் பண்ண முடியும். அவங்க வந்து ஒரு நல்லபடியா ஒரு அ ஆர்மி பீப்பிளா இருக்கலாம். ஆனாலும் ஒரு கேஷுவலா வேற வேற ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கும்போது அது அவங்கள அந்த ஒரு ஃபீல் இருக்காது இல்லையா? அதே அந்த ஆர்மி ட்ரெஸ்ல அப்படி இருக்கும்போது, அந்த மிடுக்கு, அந்த ஒரு வீரம் எல்லாம் அப்படியே என்ன வந்துரும், அப்படியே உள்ளார அப்படியே இம்பைப் ஆயிடும்ல. அது மாரி இந்த பிரம்மச்சரி அப்படின்ற அந்த ஒரு நிலை, ஷேவ் பண்றது, அதுக்கப்புறம் அது தலையில ஷிக்கா வச்சுக்கிறது, இந்த காவி உடை இதெல்லாம் என்னன்னா, அந்த ஒரு உத்வேகத்த இன்னும் நல்லபடியா நம்மளுக்கு குடுக்கும். அதுக்காக அத வந்து ஃபாலோ பண்றது. சரியா? அதே வழியில் கடவுள் உணர்வை சரிபார்க்க முடியாது. எந்த சூழ்நிலையிலும் அது புத்துயிர் பெறலாம். ஆனால் சில நிபந்தனைகள் உதவியாக இருக்கும். அப்ப நம்ம கிருஷ்ண பக்தி பண்றதுன்றது ரொம்ப சிறந்தது. அத இன்னும் நல்லா ஊக்கப்படுத்துற விஷயம் தான் இந்த ட்ரெஸ் எல்லாம். சரியா? எனவே நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வழியில் வாழ வேண்டும். ஒரு குறிப்பிட்ட வழியில் உடுத்த வேண்டும். ஒரு குறிப்பிட்ட வழியில் சாப்பிட வேண்டும். மற்றும் பலவற்றை நாங்கள் பரிந்துரைக்கின்றோம். அப்ப எல்லாத்துக்குமே ஒரு நியமனம் எதுக்காக இருக்கு? அப்படின்னா, ஃபார் ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்றோம். அதுக்கு ரீசன் இருக்கு. பாவம் செய்யக்கூடாதுன்னு. அதே மாரி நம்ம ட்ரெஸ்ஸும் வந்துட்டு நம்ம ரொம்ப நீட்டா, நல்ல ட்ரெடிஷ்னலா நம்ம வந்து போடுறோம். அதே மாரி பிரம்மச்சரிகளுக்குன்னு இருக்கு, கிரகஸ்தர்களுக்குன்னு இருக்கு. அதுலயும் மேலுக்கு தனியா, ஃபீமேலுக்கு தனியான்னு இருக்கு. எதனால? அப்படின்னா, அந்த உடுத்துற உடையில எப்படி ஒரு ஆர்மி பெர்சன் வந்து அந்த ஆர்மி ட்ரெஸ்ல இருக்கும்போது அந்த ஒரு வீரம், அந்த உத்வேகம் அதெல்லாம் இன்னும் பல மடங்கு இருக்கும் இல்லையா? அது ஒரு கேஷுவல் இல்லாம இருக்கும்போது இருக்கிறத விட, அது மாரி உடையிலயும் வந்துட்டு ஒரு உணர்வு வரும் நமக்கு. இன்னொன்னு வந்து எப்படி சாப்பிடணும், பிரசாதமா எடுத்துக்கணும் அப்படின்றதெல்லாம் அ இருக்கு. அதனால அதெல்லாம் பரிந்துரைக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நெறைய பேர் கேட்பாங்க. வாதம் பண்ணணுன்றதுக்கே கேட்பாங்க. இதெல்லாம் பண்ணாதான் கிருஷ்ண பக்தியா? அப்படின்னு கேட்பாங்க. சரியா? 16 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்ணாதான் பக்தியா? அப்படின்றதெல்லாம் கேட்பாங்க நெறைய பேர். கண்டிப்பா. இதெல்லாம் ஒரு ரெகுலேஷனுக்காக நம்ம பண்றது. நீங்கள் எப்பொழுது வைஷ்ணவர் ஏன்னா 16 ரவுண்ட்ஸ் பண்ண வேணாம், உங்களால முடிஞ்சத பண்ணுங்கன்னா, பண்ணவே மாட்டோம் சில சமயம். இல்லையா? 16ன்னு சொல்றதுனால கம்ப்ளீட் பண்றதுக்காக அது என்ன பண்றோம் நம்ப, ஒரு 2 ஹவர்ஸ் சாண்டிங் பண்றோம் ஒரு நாளையில. ஆக்சுவலா 64 பண்ணணும். பிரபுபாதா நம்மளுக்காக 16 குடுத்துருக்காங்க. அப்ப அத பண்ணணுன்ற ஒரு நிலைக்காகயாவது நம்ம என்ன பண்றோம், 2 ஹவர்ஸ் நம்ப ஸ்பெண்ட் பண்றோம் சாண்டிங்க்கு. உங்களால முடிஞ்சப்ப பண்ணுங்க அப்படின்னு சொன்னா, எத்தன பேர் பண்ணுவோம்? பண்ண மாட்டோம் இல்லையா? அதனால தான் அந்த ஒரு நியமனங்கள்லாம். அப்ப நீங்கள் எப்பொழுதும் வைஷ்ணவர் போல் உடை அணிந்திருக்க வேண்டும் அப்படின்றத பிரபுபாதா சொல்றாங்க. இவை அவசியம் இருக்கான்னு கேட்பாங்க சில சமயம். ஆனா, அது அவசியம் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா, இது பார்க்கறதுக்கு அழகாவே இருக்கும். இப்ப நம்ம கோயிலுக்கெல்லாம் போயிடுறோம். இஸ்கான் டெம்பிளுக்குலாம் பார்த்தீங்கன்னா, பக்தர்கள்லாம் பார்த்தா அழகா அந்த திலக்கு வச்சு கண்டி மாலை போட்டு, அந்த தலையும் அப்படியே வந்துட்டு கவர் பண்ணி, சரியா? அழகா வந்து கையில சாண்டிங் பேக், சாண்டிங் பீட்ஸோட
அப்படியே அவங்க ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டு அவங்க முகமே பார்க்க அப்படியே ரொம்ப ப்ளசண்ட்டாக ஹாப்பியாக இருப்பாங்க இல்லையா? ஸோ அதனால பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். அதுதான். இப்போ saree கட்ட வேண்டாம், எது வேணாலும் ட்ரெஸ் போட்டு வரலாம் அப்படின்னா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அதுவும் இப்போலாம் ரொம்ப வந்துட்டு கஷ்டம். அந்த ரூல்ஸ் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அதனால தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் உடையிலையும் இருக்குது. அதுக்காக உடை இப்படி போட்டால் தான் பக்தியானா இல்லை. ஆனால் இந்த மாதிரி உடையில் இருக்கும்போது இன்னும் நல்லபடியாக அந்த ஒரு உணர்வு நல்லபடியாக இருக்கும். அப்போ வைஷ்ணவ உடை வழக்கமான உடை அப்படின்றத நம்ம இங்கே பார்க்க போகிறோம். கிருஷ்ண உடை உணர்வில் ஆடை முக்கியமற்றது, உணர்வு உள்ளே இருக்கிறது. ஆக்சுவலாக கிருஷ்ண பக்தியில் பாவம் தான் ரொம்ப முக்கியம். சரியா? பாவம்ன்றது இப்போ நல்லா கிருஷ்ணா வந்துட்டு நம்ம வந்து ஆரத்தி பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஓ காலையில் 4:30 மணிக்கு ஆரத்தி பண்ணணுமா? சரி ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு என்ன பண்ணணும்? கடகடன்னு ஊதுபத்தி, அதுக்கப்புறம் வந்துட்டு தீபம் எல்லாத்தையும் வரிசையாக அப்படி நம்ம பாட்டு பண்ணிட்டு அப்படி முடிச்சிடுறது. இது ஒன்று. அதையே வந்து ஆத்மார்த்தமா கிருஷ்ணாவுக்கு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அப்போ நம்ம பண்ணும்போது இருக்குது இல்லையா? அது ரொம்ப இருந்தது. அது மாதிரி சாண்டிங் சிஸ்டர் அனௌன்ஸ் பண்ண சொல்கிறாங்க, சரி நம்ம பண்ணுவோம் அப்படின்னு பண்ணுறது. இன்னும் அது இன்னும் கொஞ்சம் காலத்தில் என்ன ஆகும்னா அனுபவிச்சு பண்ணுறது, ருச்சி தெரிஞ்சு பண்ணுறது. சரிங்களா? அப்ப இது அப்ப ருச்சி தெரிஞ்சு தான் பண்ணணும். பாவம் முக்கியம் அப்படின்னா, அப்படி இருந்தா தான் கிருஷ்ண பக்தி பண்ண முடியுமான்னா, எடுத்த உடனே அந்த கண்டிஷன் சோலுக்கு வந்து அந்த பாவம் வராது. அந்த அனர்த்தங்கள், அந்த விஷயங்கள்லாம் தடுக்கும். பண்ண வேணாம். இதுல என்ன இருக்கு? போர் அடிக்குது. பண்ணாத. அப்படின்னு நம்மள உள்ளார இழுக்கும் வெளியில. சரியா? ஆனா நம்ம என்ன பண்ணா, அது அப்ப வந்து அது மெடிசன நம்ம குடுக்குறோம். கண்டிப்பா நான் பண்ணுவேன். இதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம். என்னோட இந்த ஹியூமன் லைஃப்ல சாண்டிங் தான் முக்கியம். அப்படி நம்ம சாண்டிங் பண்ணணும். சரியா? அப்போ நம்ம அந்த பிடிவாதத்த தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த மாரி நம்மளுக்கு அந்த நெகட்டிவ் தாட் வராது. பண்ண வேண்டாம் அப்படின்றது. அப்போ நம்ம நல்லா சாண்டிங் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு அதிலயே ருச்சி ஏற்படும். பாவம். அப்ப கிருஷ்ண உணர்வுல வந்து அந்த பாவம்ன்றது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஆ மெக்கானிக்கலா பண்றத விட, அந்த ஒரு அனுபவிச்சு ஆத்மார்த்தமா நம்ப பகவானுக்கு பக்தி பண்றதுன்றது. அப்ப அந்த உணர்வுன்றது உள்ள இருக்கணும். அப்ப ஆடையில தான் இம்பார்ட்டன்ஸ் இருக்கு அப்படின்னா இல்ல. உணர்வு ரொம்ப முக்கியம். அப்போ உடைய பற்றி பொதுமக்களுடன் பழகும் வகையில் உங்களால் முடிந்தவரை புத்திசாலித்தனமான உடை அணியலாம் என்றும், கிருஷ்ணனில் ஆடை முக்கியமற்றது என்றும் நான் ஏற்கனவே உங்களுக்கு எழுப்பியுள்ளேன். உணர்வு உள்ளே இருக்கிறது. நான் ஒரு சந்நியாசி. ஆனால் சில முக்கியமான வேலைகளுக்காக நான் ஒரு புத்திசாலித்தனமான ஜென்டில்மேன் போல் உடை அணிந்தால், நான் அதை உடனடியாக ஏற்றுக்கொள்வேன். எனவே இது ஒரு பிரச்சனை இல்லை. இப்ப அந்த காலத்துல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, முனிவர்கள் இல்ல ரிஷிகள், பிரம்மச்சாரிகள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, கமண்டலம் வச்சிருப்பாங்க கையில. அப்புறம் ஒரு தண்டம் ஒண்ணு வச்சிருப்பாங்க இல்லையா? அதுக்கப்புறம் சாண்டிங் அந்த மாலை வச்சிருப்பாங்க. அது மாரி ட்ரெஸ் வந்துட்டு மேல வந்து ஒரு இது மட்டும் போட்டிருப்பாங்க இல்லையா? ஷர்ட்லாம் போட மாட்டாங்கல்ல. வெறும் ஒரு துணி மட்டும் அப்படியே கவர் பண்ணியிருப்பாங்க. இதுதான் ரெகுலரா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, இப்ப வந்து இஸ்கான் வந்து இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ். உலகம் ஃபுல்லா போய் பிரச்சாரம் பண்ணணும். அப்ப இந்த மாதிரி இதுதான் வேதத்துல இருக்கு. இப்படிதான் போகணுமா? அப்படின்னா இல்ல. பிரபுபாத் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த நேரத்துக்கு ஏத்த மாதிரி என்ன நிலையில நம்ம பாவம் தான் முக்கியம். நம்ம எதுக்காக போறோம்னா, கிருஷ்ண பக்திய குடுக்கணும். அதுதான் இம்பார்ட்டன்ட். உடை இந்த உடையில தான் போய் நான் வந்து கிருஷ்ண பக்தி குடுக்கணுன்றது இல்ல. அப்ப பிரபுபாத் என்ன சொல்றாங்க, உடைய வந்து அப்பப்போ அந்தந்த சிச்சுவேஷனுக்கு ஏத்த மாரி மாத்திக்கிறதுல தப்பில்ல. ஆனா என்ன இன்டென்ஷன் இருக்கணும்? கிருஷ்ண பக்திய நம்பளும் பண்ணணும், மத்தவங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். அந்த பாவம் முக்கியம். அப்ப சன்னியாசிகளின் உடையில் அல்லது மனிதர்களின் வழக்கமான உடையில் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சில நேரங்களில் கிருஷ்ண உணர்வு இயக்கம் தண்டா மற்றும் கமண்டலங்கள் அதிகம் பாராட்டப்படாத வெளிநாடுகளுக்கு தனது பிரதிநிதி சன்னியாசிகளை அனுப்புகிறது. எங்கள் புத்தகங்களையும் தத்துவங்களையும் அறிமுகப்படுத்த எங்கள் சன்னியாசிகள் சாதாரண உடையில் அனுப்புகிறோம். கிருஷ்ண உணர்வுக்கு மக்களை ஈர்ப்பதே நமது ஒரே கவலை. இதை நாம் சன்னியாசிகளின் உடையில் அல்லது மனிதர்களின் வழக்கமான உடையில் செய்யலாம். இப்ப நம்ம பார்த்தது தான். சரிங்களா? பாகவத்திலையும் கொடுத்துருக்காங்க. கமண்டலம் எடுத்துக்கிட்டு, தண்டம் எடுத்துக்கிட்டு, அந்த ஒரு சன்னியாசி உடையில தான் போகணுன்றது இல்ல. என்ன பண்ணணும் நம்மளுக்கு? நமக்கு தேவை கிருஷ்ண பக்திய எல்லாருக்கும் கொண்டு போய் குடுக்கணும். அந்த ஒரு நிலை தான் ரொம்ப முக்கியம். தத்துவத்த நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா? ஸோ, அப்ப அதுல எந்த உடையில வேணாலும் நம்ப போகலாம். ஆனா, அதுக்காக ரொம்ப வந்துட்டு நம்ம வந்துட்டு எடுத்துக்க கூடாது. சரியா? பிரபுபாதா வந்து உடை அவ அவ இது இம்பார்ட்டன்ஸ் இல்லன்னு சொன்னாலும், அது வந்து ரொம்ப நம்ம வந்து தரத்த வந்து குறைச்சிடக்கூடாது.
சரியா? ஓரளவுக்கு நம்ம அதில டீசென்ஸிய மெயின்டெயின் பண்ணணும். அதுதான். சரியா? ஹரே கிருஷ்ணா. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनन्तकोटिवैष्णव श्रील प्रभुपाद की जय।